ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு காய் சமையல். இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவுமே டேஸ்டான, ரொம்ப சுவையான பன்னீர் பரோட்டா தாங்க. இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க, நம்ம கிச்சன் போகலாம். 150 கிராம் பன்னீரை எடுத்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. கேரட் துருவுறதுல துருவி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா மசாலாக்களை சேர்த்துடலாங்க. நம்ம 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளுங்க. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேணா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வறுத்து பவுடர் பண்ண ஜீரகத்தூள். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுற மசாலாங்க. இது தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா பட்டர் சேர்க்குறேன். இதுவுமே அவசியம் கிடையாது, நம்ம கூடுதல் டேஸ்ட்டுக்காக மட்டுமே நான் இதை சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த 2 ஐட்டம் மட்டும். இதில் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கலாங்க. இந்த சமயத்தில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவுலையும் உப்பு சேர்க்க போகிறோம், அதனால இதுக்கு ரொம்ப குறைவாகவே சேர்த்துங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா உப்பு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பச்சை மிளகாவை ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த பட்டர் மற்ற மசாலாக்கள் எல்லாம் நல்லா கோட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு கொஞ்சம் நேரம் ஊறட்டும், நவத்தி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேங்க. நம்ம தேவைக்கான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை பால் ஊற்றி பிசைஞ்சு, பாலும் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இதை ஒரு 1/2 மணி நேரம் நம்ம எண்ணெய் மேலே காயாமல் இருக்கிறதுக்கு தடவி ஊற வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம எண்ணெய் தடவி வச்சாச்சு. 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பரோட்டா செய்ய ஆரம்பிக்கலாங்க. பரோட்டா செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதை லைட்டாக இந்த கோதுமை மாவை சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டைகளாக எடுத்து வச்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 உருண்டைகள் வந்துச்சுங்க. லைட்டாக மாவு தொட்டுக்கிட்டால் நம்ம கையிலையும் ஒட்டாது, அதே சமயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த கட்டையிலையும் ஒட்டாமல் அழகாக வருங்க. இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டிடலாம். பாருங்க, எல்லாத்தையும் உருட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதை லைட்டாக மாவை தூவிட்டு நம்ம லைட்டாக கையால் அமர்த்தி விட்டுட்டு நம்ம கொழுக்கட்டை செய்வோம் இல்லைங்களா, அது மாதிரி நம்ம இதை கையினாலேயே நம்ம குழியாக நம்ம ஒரு கிண்ணம் மாதிரி செஞ்சுக்கணும். இது மாதிரி கிண்ணம் மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற பன்னீர் மசாலாவை எடுத்து உள்ளார ஸ்டஃப் பண்ணிடலாங்க. ஸ்டஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா சாரீ ஃப்ளீட்ஸ்லாம் எடுப்போம் இல்லைங்களா, அது மாதிரி நம்ம இது பண்ணக்குள்ள வெளியில் வராது. அதனால அது மாதிரி செஞ்சு நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடலாம். லைட்டாக மாவு மேலே தெளிச்சுட்டு நம்ம ரொம்ப ஜென்டலாக இதை சப்பாத்தி கட்டை வச்சு தேய்க்கணுங்க. பாருங்க, இது மாதிரி இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். இது மாதிரி குழியாக ஆக்கிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இந்த மசாலாவை ஃபில் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நம்ம ஃப்ளீட்ஸ் மாதிரி வைக்கிறோம். வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு லைட்டாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சிட வேண்டியதாங்க.
இது மாதிரி மற்ற உருண்டைகளையும் நம்ம செஞ்சு எடுத்து வச்சிடலாம். பாருங்க, லாஸ்ட் ஒன்று செய்கிறேன். பாருங்க, இது மாதிரி கிண்ணம் மாதிரி செஞ்சுட்டு நம்ம இந்த ஃபில்லிங் எடுத்து உள்ளார வச்சு ஃபில் பண்ண வேண்டியதுதான். எந்த அளவுக்கு கூடுதலாக வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஸ்டஃபிங்கை நிறையா வைங்க. அப்போ தான் நல்லா இருக்குங்க. குறைவாக வச்சிங்கன்னா அதில் நமக்கு அந்த ஃபீலே வராது, சாப்பிட்றதுக்கான ஃபீலே வராது. இது பார்த்தீங்கன்னா இது மாதிரி இதில் வந்து நம்ம சீஸ் இருந்தால் துருவி சேர்த்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கையும் நம்ம டம்பிள்ஸ் பண்ணி நம்ம இதே மாதிரி மசாலா போட்டு இதே மாதிரி ஃபில் பண்ணி சேர்க்கலாம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இது எல்லாத்தையும் செஞ்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். உடனே செய்யக்கூடாதுங்க. 10 நிமிஷம் கழிச்சு செஞ்சால் தான் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஏர் வெளியிலாகி நமக்கு உள்ளார ஸ்டஃபிங் வச்சது எதுவும் வெளியில் வராமல் இருக்கும். பாருங்கள், இதை ரொம்ப ஜென்டிலாக ரொம்ப லைட்டாக நம்ம அழுத்தம் கொடுத்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப போட்டுட்டு அழுத்தினோம்னா ஒரு சைடு திக்காகவும் ஒரு சைடு தின்னாகவும் ஆகிடும். அப்போ வந்து ஈவனாக இருக்காதுங்க. இது மாதிரி பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதை விட மெல்லிஸா செஞ்சோம்னா நமக்கு பரோட்டா மாதிரி இருக்காது. இந்த அளவுக்கு செஞ்சுக்கலாம். பாருங்க, இன்னொன்று செஞ்சு காமிச்சிடுறேன். லைட்டாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இல்லாட்டினா கல்லில் ஒட்டிடுச்சுன்னா, நம்ம தேய்க்கிறதுல ஒட்டிடுச்சுன்னா உள்ளார இருக்கிற ஸ்டஃபிங் வெளியில் வர ஆரம்பிச்சிடும். பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ வந்து இதை நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ போட்டுடலாம். இப்போ போட்டோடனே நம்ம எண்ணெயோ நெய்யோ எதுவுமே இப்போ உடனே போடக்கூடாதுங்க. 2 பெரட்டு பெரட்டின பிறகு நம்ம சேர்த்தோம்னா தான் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும், நல்லா வெந்திருக்குங்க. பாருங்கள், பெரட்டிக்கலாம். இப்போ வந்து பட்டர் அல்லது நெய் சேர்க்கலாம். நான் வந்து நெய் சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க, தவறில்லை. டேஸ்ட் எல்லாமே டேஸ்ட் கூடுதலாக இருக்குங்கிறதுக்காக தான் சேர்த்துக்கிறது. கொஞ்சம் மனமும் கூடுதலாக இருக்கும். பாருங்கள் எப்படி உப்ப ஆரம்பிச்சிட்டுன்னு. சூப்பராக உப்புங்க. இது மாதிரி செய்யக்குள்ள நமக்கு உள்ளார சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நம்மளோட பரோட்டா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்குங்கிறதுக்கு இது மாதிரி உப்பி வர்றது ஒரு காரணங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக உப்பி பூரி மாதிரி எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட பரோட்டா ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு பசங்க சொன்னாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ என் பசங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பாருங்கள், இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா ரைத்தாவும் தக்காளி சாஸும் வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் வெஜிடபிள் குருமா வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுவே போதும்னு பசங்க சொன்னாங்க. அதனால் நான் வெறும் ரைத்தா மட்டும் வச்சு செஞ்சு கொடுத்துருக்கேன். என்னோட சின்ன பையன் வாயில் வச்சோன்னே டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு சூப்பராக இருக்குன்ட்டு என்னை பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கான். என்னோட பெரிய பையனும் சாப்பிட போகிறாங்க. அவன் டேஸ்டெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தால் மட்டும்தான் நல்லா இருக்குன்னு சொல்லுவான். இல்லாட்டினா சாப்பிட கூட மாட்டாங்க. அவன் சொன்னோன்னு தான் அது கரெக்டாக வந்திருக்கு, டேஸ்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு நான் நினச்சேன். சூப்பராக இருக்குமா, நல்லா வந்திருக்குமா அப்படின்னு சொன்னான். இது நான் நிறைய டைம் செஞ்சு கொடுத்துருக்கேன். வீடியோ போட சொல்லி பசங்க தான் சொன்னாங்க, இதை நீங்கள் ரொம்ப நாளாவது வீடியோ போடுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் சரின்ட்டு இன்னைக்கு இதை செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் இன்னைக்கு போட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.